சிக்கன் பேசுகிறேன். நம்ம சொல்லிட்டு இருந்தோம் தார் எடுக்கிறோன்னு. 4ஆம் தேதி தார் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. திடீர்னு சைடு இருக்கும்போது ஒரு கால் வந்துச்சு. யாருன்னு எடுத்து பார்த்தா ஷோரூம்னோட கால் பண்ணாங்க. ஜி உங்கள் கார் வந்துச்சு, டெலிவரி வந்துச்சு அப்படின்னு. டெலிவரி எப்போ எடுக்கிறீங்க கேட்டாங்க. ஏதோ வந்துடுறேன் அப்படின்னு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம டெலிவரிக்கு வந்தோம். காரை எடுத்துகிட்டு வந்தாச்சு. காரை டெலிவரி எடுக்கிறது வீடியோ எடுக்க முடியல. சாரி காய்ஸ், இது கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. சரி ஓகே, இப்போ நம்ம காரை பார்க்குறோம் வாங்க. காய்ஸ், நமக்கு வந்திருக்க தார் தான். நம்ம தார் வாங்கிட்டோம் புதுசாக, கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம். இது எல்லோரும் நினைப்பீங்க யூடியூப்பில் அந்த சம்பளத்தில் வாங்கினேன்னு. கிடையாது, ஃப்ரெண்டுகிட்ட கடை வாங்கி வாங்கினது. சம்பளம் வந்தப்பறம் தான் காசு கொடுக்கணும். எல்லாம் ஆல்ரெடி நம்ம பிரிச்சுட்டு வந்து பிரிக்கிற மாதிரி நடிக்கிறோம் வீடியோக்காக. காய்ஸ் எப்படி இருக்குது காய்ஸ்? நம்ம டோரெல்லாம் ஓப்பன் பண்ணலாம் காய்ஸ். டோர் ஓப்பன். எப்படி இருக்குது காய்ஸ்? வண்டி எப்படி கெத்தாக இருக்கா? ஓகே காய்ஸ், நம்ம இப்போ காரை கொஞ்சம் வீடியோ பார்க்கலாம் காய்ஸ். நம்ம புதுசாக டைகாஸ்ட் கார்லாம் சேல்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். புதுசாக சின்ன ஒரு பிஸ்னஸ் கிடையாது, சின்னதாக ஒரு இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன மாடல் டைகாஸ்ட் கார் வேணுமோ நமக்கு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்கள். இந்த மாதிரி கூட கார் கூட பண்ணி தரலாம். ரேட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம டிஎம்மில் பண்ணிடலாம். நமக்கு எந்த வேணுமோ நம்ம இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு இதே ஆகிட்டு தான் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். கார் எப்படி இருக்குன்னு மட்டும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த தார்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காரோட லிங்க் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுறேன். ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லவ் யூ காய்ஸ்.